ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். நாம இன்னைக்கு முந்திரி பருப்புல இருக்கக்கூடிய சத்துக்களையும் அதனுடைய மருத்துவ குணங்களையும் பத்தி தான் பார்க்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோனுடைய நோட்டிபிகேஷன் ஆனது உடனே உங்களை வந்தடையும். வாங்க இப்ப நம்ம வீட்டுக்குள்ள போகலாம். மனித உடல் என்பது மிகவும் அதிசயமான ஒரு இயற்கையின் படைப்பு. இந்த உடலை நாம நீண்ட காலம் நோய் நொடியின்றி பாதுகாப்பா வச்சுக்கொள்ள சத்தான உணவுகளை சாப்பிடுவது ரொம்பவே அவசியம். அதுலயும் பருப்பு வகைகள் அனைத்துமே நம்முடைய உடலுக்கு உகந்ததுதான். அந்த வகையில முந்திரி பருப்பு சாப்பிடுவதால நமக்கு ஏற்படக்கூடிய ஆரோக்கிய நன்மைகளை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். பலரும் கொழுப்புகள் நிறைஞ்சுள்ள உணவை முற்றிலும் தவிர்ப்பது தான் இதயத்துக்கு ரொம்பவே நல்லதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. நம்முடைய உடலுக்கு நல்ல கொழுப்புகள் மிகவும் இன்றியமையாததா இருக்கு. அத்தகைய நல்ல கொழுப்புகள் முந்திரி பருப்புல அதிகமா நிறைஞ்சிருக்கு. இவற்றை நாம அடிக்கடி சாப்பிடுவதன் மூலியமா இதயத்தை பாதுகாப்பா வச்சுக்க முடியும். சிலருக்கு சாப்பிடும் உணவு சரியா செரிமானம் ஆகாத நிலை ஏற்படுது. இத்தகைய செரிமான கோளாறுகளை முந்திரி பருப்பு அற்புதமா குணப்படுத்துது. மலச்சிக்கல் தீரவும் வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகள் தீரவும் முந்திரி பருப்பு அடிக்கடி சாப்பிடுவதால செரிமான பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய உடல் நோய் நொடி இல்லாம இருப்பதற்கு சீரான செரிமானம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அடுத்ததாக வலிமையான எலும்புகளை தருது. கால்சியம், மக்னீசியம் ஆகிய 2 தாதுக்களுமே நரம்புகள் மட்டுமின்றி எலும்புகளின் வளர்ச்சிக்கும் தேவையானதா இருக்கு. எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு இவை இரண்டுமே அவசியம். ஒரு நாளைக்கு நம் உடலுக்கு 300ல இருந்து 750 கிராம் மக்னீசியம் அவசியம். ஏன்னா மக்னீசியம் தான் எலும்புகள் கால்சியத்தை உறிஞ்ச உதவி புரியுது. முந்திரி பருப்பை தொடர்ந்து சாப்பிடுவதால நம்முடைய எலும்புகள் பலப்படும். இந்த முந்திரி பருப்புல பிளேவோனால் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களான செலீனியம் மற்றும் வைட்டமின் இ சத்து அதிகமா நிறைஞ்சிருக்கு. இவை புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் வராம நம்முடைய உடலை பாதுகாக்குது. அடுத்ததாக 40 வயதை தொடும் போதே அனைவருக்குமே தலைமுடி நரைக்க ஆரம்பிக்குது. முந்திரி பருப்புல காப்பர் எனும் செம்பு தாது பொருள் உள்ளது. இது முடியின் கருமை நிறத்தை பாதுகாத்து முடி விரைவில் நரைக்காம தடுக்குது. தலைமுடி ஆரோக்கியம் காக்க விரும்புறவங்க நிச்சயமா இந்த முந்திரி பருப்பை அன்றாட உட்கொண்டுட்டு வாங்க. இன்று பலருக்கும் ஏற்படும் ஒரு முக்கியமான பிரச்சனையா இருப்பது இரத்த அழுத்தம். முந்திரியில சோடியம் குறைவாகவும் பொட்டாசியம் அதிகமாகவும் இருப்பதால் இவை இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்குது. எனவே உங்களுடைய இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டோட இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா இந்த முந்திரி பருப்பை உட்கொண்டுட்டு வாங்க. தினமும் முந்திரி பருப்பை சாப்பிடுறவங்களுக்கு சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த முந்திரி பருப்புல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா, இதை எடை கூட்டவும் குறைக்கவும் வைக்கக்கூடிய சக்தி இந்த முந்திரி பருப்புக்கு இருக்கு. எனவே உடல் எடையை சீரா வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த முந்திரி பருப்பை உட்கொண்டுட்டு வாங்க. நம்முடைய உடல் சீரா இயங்கிறதுக்கு நிம்மதியான தூக்கமானது ரொம்பவே முக்கியமா இருக்கு. எனவே தூக்கமின்மை பிரச்சனையினால அவதிப்படுறவங்க இந்த முந்திரி பருப்பை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா இரவுல நல்ல நிம்மதியான ஒரு கத்தை பெறலாம். இவ்வளவு நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த முந்திரி பருப்பை நாமும் சாப்பிட்டு இதனுடைய பலனை அடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.